ஹாய் வெல்கம் டு BMW ஃபேமிலி. நாங்கள் வந்து கார் வாங்கி ஒரு அப்டேட் பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். அந்த காரை வந்து டெக்கரேஷன் பண்ணி இந்த காருக்கு ஒரு புதுசாக வந்து பேர் வச்சுருக்கோம். என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா BM கார். காரோட பேர் வந்து BM தான், ஓகேங்களா? BMW கார் கேள்விப்பட்டிருப்பீங்க. BM கார் நம்மக்கிட்ட இருக்கிறது BM, ஓகேங்களா? BMனா பிரைன் மாஸ் பிராண்டிங் லோகோ பண்ணியிருக்கு. வண்டியை வந்து டாப்பாக வந்து பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நான் பக்கத்துலேருந்து காட்ட போகிறதில்ல, தூரத்துலேருந்து தான் காட்ட போகிறேன். ஏன்னா இது பண்ண ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா பிரைன் மாஸ் சேனலில் தான் இப்போது பார்க்கணும். இந்த கரிஷ்மா வந்து அவங்க சேனலில் ஒரு அவுட்லுக் மட்டும் காட்டணும் என்னோடய சேனலில் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டதுனால இந்த ஃபஸ்ட்டு வீடியோ வந்து அவுட்லுக் வீடியோ அப்படியே லைட்டாக காட்டுறேன். இது அப்படியே நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும்னா உடனே போய் பிரைன் மாஸ்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வேறு ஒன்றும் இல்லைல்ல, நல்ல லொக்கேஷனில் வந்து உங்களுக்கான எடுத்துருக்கோம். அவுட்டோர் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். 360 காட்டுறேன், பார்த்துங்க. டக்குன்னு பிரைன் மாஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீதி வீடியோ எல்லாம் வந்து அதில் வரும், ஓகேங்களா? கட் பண்ணிடுமா? இப்போ 360 வியூ மட்டும் பார்த்துங்க.